தெரியுதே. ரெண்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பேர் என்ன சேனல்? டிசிடி டைரி. டிசிடி டைரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓ காட், இது ஃபைனல்ல போட்டுருங்க. ஹாய் பட்டீஸ், வெல்கம் டு குற்றாலம். இவர் தான் இந்த ஊர் கைடு. அமைதியா இருந்தவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபால்ஸ்க்கு போறோம், குளிக்க போறோம். அமைதியா இருந்தவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. போயிட்டு மஜா பண்ண வேண்டியது. இப்போ நம்ம குற்றாலம் சீரிஸோட செகண்ட் பார்ட்டில் இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதவங்களுக்கு நான் மேலே ஐ பட்டனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குற்றாலத்திலே வந்து மெயினான ஃபால்ஸ்லாம் போகாமல் இந்த ப்ரைவேட் ஃபால்ஸ்லாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரியான ஃபால்ஸ்க்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஃபால்ஸ்க்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே நம்ம குற்றாலம் போய் ஃபர்ஸ்ட் டே அன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் போனது. இந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் போகிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்குது ஒருத்தவங்களுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ஃபால்ஸ்க்கு வரைக்கும் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆஃப் ரோடிங், ஃபுல் அண்ட் ஃபுல் பாறை தான். பைக்லலாம் போக முடியாது, ஒன்று நடந்து போகலாம், இல்லைனா வந்து ஜீப் அங்கேயே இருக்குது, அந்த ஜீப்பில் போகலாம். அது என்னென்னா அந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் போகிறவங்கக்கிட்டேயே நம்ம ஜீப் வந்து சேர்த்து புக் பண்ணிடணும். ஒரு 2500 to 3000 வந்து வாங்குகிறாங்க. ஸோ அந்த ஃபால்ஸ்க்கு நம்ம போயிட்டு வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜென்ரலாக ஒரு ஃபால்ஸ்க்கு போனோன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த ஃபால்ஸ்க்கு போகும்போது நம்ம தனியாக குரூப்பாக போயிட்டு நம்ம குரூப் மட்டும் இருந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். செங்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கடை பரோட்டான்றது ரொம்ப ஃபேமஸுங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டே வந்து இந்த ஃபால்ஸ்க்கு முடிச்சுட்டு அங்கே நாங்கள் பார்டர் கடை பரோட்டா போய் செம்மையாக சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு நைட்டு நல்லா செம்மையான தூக்கம் போட்டோம். செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கே வந்து அச்சன்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ் வந்து கேரளா கிட்டே இருக்குது. அந்த பிளேஸ்க்கு நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். நிறைய பேர் சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த அச்சன் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு போனோம். இது போகும்போதே அது வழி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அச்சன் கோயில் முடிச்சுட்டு நாங்கள் நேராக அடுத்து போனது பார்த்திங்கன்னா கும்பாவுருட்டி ஃபால்ஸ். இந்த கும்பாவுருட்டி ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அச்சன் கோயிலுக்கு வந்து செங்கோட்டையிலேருந்து அச்சன் கோயிலுக்கு போகிற வழியில் வரும். நாங்கள் அச்சன் கோயில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கும்பாவட்டி ஃபால்ஸ் போனோம். இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 meters to 700 meters வந்து உள்ளே நடந்து போனோம். போனதுக்கப்புறமா இந்த ஃபால்ஸ் வந்து வரும். நான் எதிர்பார்த்து போனது ஒரு மாதிரி, ஆனால் அந்த ஃபால்ஸ் இருந்தது வேறு மாதிரி. ஏன்னா எனக்கு ஃபால்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதே அப்போ தான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து போனது வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்தில் வந்து ப்ரைவேட் ஃபால்ஸ் தான். அது ஓரளவுக்கு சின்ன ஃபால்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் அந்த அவ்வளோ பெரிய ஒரு ஃபால்ஸ் வந்து நேரில் வந்து பார்க்குறேன்னும் போது ஓவர் எக்ஸைட்டடாக இருந்தது. இந்த ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் செம்ம ஆட்டம் போட்டோம். ஆனால் ஒரு பர்சனுக்கு ஒரு 1/2 hour தான் அங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து கும்பல் வந்துகிட்டே இருக்குன்றதுனால. அண்ட் இது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸ்க்கு தனியாகவும் குளிக்கிற இடம் இருந்துச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த ஜென்ஸ் குளிக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 1/2 hourக்கு மேலே இல்லை அதிகபட்சம் ஒரு 45 minutes வரைக்கும் விடுறாங்க. அதுக்கு மேலே இருக்கவங்க வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறதுக்குன்னு தனியாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும் அங்கேயே போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கடுத்து தான் நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா திருமலை முருகன் கோவில். ஸோ இந்த இடம் வந்து அதை விட அல்டிமேட். ஏன்னா செம்ம அழகாக இருந்துச்சு. இதை சுற்றி நேச்சுரல் வியூ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பைக்கில் ஏறிட்டு அப்படியே சில்லுன்னு காற்று வாங்கிக்கிட்டு அது போகிறது அது வேறு லெவல் ஃபீலாக இருந்துச்சுங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டில் தென்ஸ் பை ஃப்ரம் ராகவர்மன். பாய்.